ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சர்ச்சில் பாருங்க ஸ்டார் போட்டாச்சு. மேலே ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியுது பாருங்க, அது எவ்வளோ நல்லா இருக்குது. டேரெக்டாக பார்த்தா தெரியல, மொபைல் லென்ஸில் வீடியோ எடுக்கும்போது தான் தெரியுது. இந்த ரிஃப்ளெக்ஷன் எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்க. இப்படி கிறிஸ்மஸ் ட்ரீ கூட பாருங்க, லைட்டிங். உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்டார் எல்லாம் போட்டிங்களா? என்ன கலர் ஸ்டார் போட்டிங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் என் கமெண்ட்ஸில். எங்கள் வீட்டில் ஸ்டார் கட்டி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா இருக்குதா? பிடிச்சிருக்குதா? உங்கள் சர்ச்சில் ஸ்டார் போட்டாங்களா? என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெங்களூரில் இது எந்த சர்ச்சுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.